வணக்கம் நண்பா, உங்கள் ஆறுபடையப்பா. இப்போ என் சேனலை அதான் ஃபஸ்ட் டைமில் சேனலை பார்க்குறீங்கன்னா ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கோம், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். கூட ஒரு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ரிட்ஜு சம்மந்தமான ஸ்பேர்ஸ், அதாவது ஃப்ரிட்ஜு ஃப்ரீசருக்கு வர டோரு, ஃப்ரிட்ஜுக்குள்ளே வர மில்க் டோரு, வெஜிடபிள்ஸ் டோரு, இந்த மாதிரிலாம் வந்து நம்மள்ட்ட இருக்குது. வேணும் அப்படிங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன்லாம் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, எடுத்து கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜோட சைடில் மில்க் டோரு, சின்ன சின்ன திங்ஸ் வைக்கிறக்கான டோரு, இது ஃப்ரீசர் டோரு, எல்லா மாடல் மெட்டீரியல்ஸும் நம்மள்ட்ட இருக்குது. வேணும் அப்படிங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன்லாம் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, எடுத்து கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜுக்கு சம்மந்தமான டோர்ஸ், ஃப்ரீசருக்கு வர்றது, மில்க் டோரு, வெஜிடபிள்ஸ் வைக்கிற மாதிரி டோரு எல்லாமே நம்மள்ட்ட இருக்குது. வேணும் அப்படிங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன்லாம் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, எடுத்து கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். எல்லாமே அந்த ஃப்ரிட்ஜு சம்மந்தமான ஸ்பேர்ஸ் தான். டோர் சம்மந்தமான ஸ்பேர்ஸ் பாருங்கள், மில்க் டோர் எல்லாமே இருக்குது, எதுவும் இல்லாமல் இல்லை, எல்லா மாடல் டைப்பும் இருக்குது. வேணும் அப்படிங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பருக்கு எடுத்து கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். எல்லா மாடல், எந்த மாடலாக இருந்தாலும் சரிங்க, அந்த மாடலோட ஸ்பேர்ஸ் எல்லாமே நம்மள்ட்ட இருக்குது. வேணும் அப்படிங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, எடுத்து கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். தொடர்ந்து என் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்போ தான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.